ஐகானிக்குங்கிற பிராண்ட்லேருந்து ஹேர் ட்ரையரை நம்ம எப்படி இந்த பார்ட்ஸ் எல்லாம் ஃபிட்டிங் பண்ணி எப்படி யூஸ் பண்ணலாம், நம்ம ஹேருக்கு எப்படி யூஸ் பண்ணலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் 3 ஃபிட்டிங் பார்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் லாங்காக இருக்கிற ஃபிட்டிங் பார்ட்ஸை வச்சு நம்ம லாங் ஹேருக்கெல்லாம் நம்ம இந்த ஃபிட்டிங்கை யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்மால் சைஸில் இருக்க ஃபிட்டிங் பார்ட்ஸை வச்சு ஷார்ட் ஹேருக்கெல்லாம் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி 2 ஷேப்பில் நம்மளுக்கு செட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நம்ம ஹேர் ட்ரை பண்ணிக்கலாம். இதுலேயே ரவுண்ட் ஷேப்பில் இருக்க ஃபிட்டிங்கை வச்சு நம்ம ஹேரை ட்ரை பண்ணிக்கலாம். இது மாதிரி 3 செட்டிங் இதில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஹீட் அண்டு கூல் செட்டிங்ஸ் இருக்குது. இதை நம்ம கூல் செட்டிங்கை வச்சு நம்ம ஹேரை சேஃபாக ட்ரை பண்ணிக்கலாம். என் பொண்ணுக்கு நான் குளிச்சுட்டு வந்தோடனே இந்த ட்ரையரில் தான் ஹேர் ட்ரை பண்ணி விடுவேன். இது மாதிரி கோம் வச்சு ட்ரை பண்ணிங்கன்னா நம்ம ஹேர் ஸ்ட்ரக்சர் வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஸ்மூத்தாக கிடைக்கும். இந்த ட்ரையரை ஹேருக்கு எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம், இதோட ரேட்டு எல்லாமே லாங் வீடியோவை ஹரிஜோ சேனலில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக போய் பாருங்கள். இது மாதிரி வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.